ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட குமரி கோஸ்டல் கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி செட்டிநாடு சிக்கன் குழம்பு. இந்த செட்டிநாடு சிக்கன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பேனை சூடு பண்ணிக்கோங்க. அதில் கொஞ்சம் பட்டை, ஒரு நட்சத்திர சோம்பு, 2 ஏலக்காய், 4 கிராம்பு, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, கூடவே 1/2 டீஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் மல்லி, 3 காஞ்ச மிளகாய் சேர்த்து கொஞ்ச நேரம் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இந்த மல்லியோட கலர் கொஞ்சம் மாறும்போது இது கூட ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துடலாம். இந்த தேங்காவோட ஈரப்பதம் போகிறது வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் 5 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. இந்த தேங்காவோட கலர் கொஞ்சம் மாற ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதுதான் நம்ம பண்ண போகிற குழம்புக்கு தேவையான மசாலா. இப்போது பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதும் இதில் ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. கூடவே 20 சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்து கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த சின்ன வெங்காயம் நல்லா வெந்ததும் இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இதை கொஞ்ச நேரம் கிளறி விட்டுக்கோங்க. இதில் சின்ன வெங்காயம் நிறைய சேர்த்துருக்கிறதுனால இந்த குழம்பு ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். இப்போ இது கூடவே 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து கொஞ்ச நேரம் கிளறி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போனதும் இதில் 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், கூடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலாவை சேர்த்து லைட்டாக கிளறி விட்டுட்டு 2 தக்காளியை சின்ன சின்னதாக நறுக்கி இதோட சேர்த்துடலாம். தக்காளி ஓரளவுக்கு கொஞ்சம் வதங்குறது வரைக்கும் கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து இதை லைட்டாக கிளறி விட்டுட்டு மூடி போட்டு வச்சிருங்க. இது ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை இப்போ திறந்து பார்க்கலாம். மசாலா நல்லா கொதிக்குது. இதில் இப்போது கழுவி எடுத்து வச்சிருக்கிற சிக்கன் பீசஸை சேர்த்துடலாம். இதை சேர்த்துட்டு லைட்டாக கிளறி விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு வச்சிடலாம். இது ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். அப்போ தான் சிக்கன் பீசஸ் நல்லா வெந்திருக்கும். இப்போது 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை எடுத்து பார்க்கலாம். சிக்கன் பீசஸ் நல்லா வெந்து குழம்பு ஓரளவுக்கு தயாராகிடுச்சு. இதில் கடைசியாக நறுக்கி வச்சிருக்கிற கொத்தமல்லி இலையை தூவினா நம்மளோட செட்டிநாடு சிக்கன் குழம்பு தயார். நீங்களும் இந்த ரெசிபியை உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ருசியாக சாப்பிடுங்க, ருசிச்சு சாப்பிடுங்க.